அன்றைக்கு ஒரு நாள் வண்டியில் நைட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா மழை, என்னடா பண்ணுறது, இந்த மலைக்கு சூடாக அதை சாப்பிடுவோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கண்ணில் பட்டால் தான் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை. அங்கே போய் பார்த்தா அடுப்பில் மாஸ்டர் விற்று காமிச்சிட்டு இருந்தாப்புல. சரி நமக்கு ஒரு ரைஸ் ஸ்பெஷலாக போட்டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போனால் நம்மளை மாதிரி எல்லாம் கிளம்பிட்டாங்க போல இருக்குது. கடை ஃபுல்லாக கூட்டம். சரி பில்லை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிட்டு அப்படி ரூமுக்கு வந்தால் வெளியே வந்து பார்த்தா கிளைமேட்டு வேறு லெவலு. ஜில்லுன்னு கற்று சூடாக ஃப்ரைட் ரைஸு வேறு லெவல் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே நுழைஞ்சி பார்சலை ஓப்பன் பண்ணால் நல்லா சூடாக இருந்துச்சு. கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல பீஸெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, போன்லெஸ்ஸாக இருக்குன்னு பார்த்தா போன் மட்டும்தான் இருந்துச்சு. சரி சாஸை உடச்சி கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த ரைஸை எடுத்து அப்படியே சாஸ் மேலாப்பில் தொட்டு அப்படியே வாயில் போட்டு பார்த்து எப்படி தான் இருக்குன்னு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இந்த மலைக்கு சூடாக ரைஸு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.